ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மைனா குக்கிங் சேனல். இப்போ காரசாரமான சிம்பிளி அண்ட் டேஸ்டி செட்டிநாட்டு கருணைக்கிழங்கு குழம்பு பார்க்கலாமா? கருணைக்கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, புளி, உப்பு, சாம்பார் தூள். குக்கரில் கருணைக்கிழங்கு போட்டு 2 விசில் வச்சு இறக்கி கருணைக்கிழங்கை உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கடாய் வைத்து 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சவுடன் வெங்காயம் தக்காளி போட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு வதங்கினவுடன் புளி கரைத்து வைத்ததில் கருணைக்கிழங்கை போட்டு நன்றாக பிசைந்து சாம்பார் தூள் தேவையான அளவு போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு கடாயில் ஊற்றி இறக்கினால் சுவையான செட்டிநாட்டு கருணைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.